ஹலோ கைஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் இந்த குண்டனின் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் அண்ட் கிரில்ஸ் அப்படிங்கிற ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிசியா ஸ்கூல் டு ஆர்சி சர்ச் போகிற வழியில் ரைட் சைடில் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து எப்படிப்பட்ட பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஷவர்மா, பிபிக்யூ, சிக்கன் கிரில், சாண்ட்விச், அதுக்கப்புறம் பர்கர் இதெல்லாம் மட்டும்தான் வெளியே போட்டிருக்காங்க. பட் இதில் வந்து பிரியாணியும் கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நான் மோராக எக்ஸீடராக வந்து பார்த்துருக்கேன். ஸோ உள்ளே வந்து ஆம்பியன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. இது ஒரு பியூரான பன் ஷவர்மா. ஸோ கைஸ், இந்த வீடியோ வந்து மறக்காம ஃபுல்லாக பாருங்க. கடைசியில் வந்து உங்களுக்கு ஒரு வேல்யூபிளான இன்ஃபர்மேஷன் காத்திருக்கு. ஹலோ கைஸ், நம்ம இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிருக்காங்க, பல நம்ம முன்னாடி வந்துருச்சு. ஃபைனலி இந்த ஃபுட் இஸ் ஹியர். ஸோ இப்போ என்னென்ன ப்ளேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரில்லு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெக்சிகன் சிக்கன் ஷவர்மா, இது வந்து ஒரு பன்னீர் ஷவர்மா. ஸோ இது வந்து பிளேட் ஷவர்மா. தென் மோர் எக்ஸைட்டட்லி இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பன் ஷவர்மா. பார்க்கறதுக்கு பர்கர் மாதிரி இருந்தாலும் இது ஒரு பியூரான பன் ஷவர்மா. கூடவே வந்து ஒரு மொஜிட்டோவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேசுறது, அதுக்கு முன்னாடி பிளேட் பண்ணுறது இதெல்லாம் பார்த்து என் வாயில எச்சு ஊறி பசி ஏறி செம்ம காண்டா உட்காந்துருக்கேன். ஸோ இதை சாப்பிட்டே ஆகணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பிரியாணிக்கு தான் நான் ஆக்சுவலாக இங்கே மோஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து பிரியாணி கிடைக்கவே கிடைக்காது. பட் இந்த பிரியாணிக்குன்னு சொன்னதால மோஸ்ட்டாக வந்தேன். அதையும் தாண்டி என்னை ஓவர்டேக் பண்ணிடுச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த பன் ஷவர்மா சாப்பிட்டதே இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு இது ஒரு நம்ம ஸ்டைலில் சொல்லணும்னா ஃபஸ்ட்டு இது ஒரு பெரிய பைட்டாகவே போயிடுவோமே. ஷவர்மாவில் வந்து பார்த்தீங்கன்னா லைக் அந்த ஷவர்மா பீட் பண்ண மீட்டில் வந்து ஃபில்லிங்கான ஒரு மயோனஸ் போட்டிருக்காங்க. கூடவே வந்து ஒரு மைல்டான ஸ்பைசினஸ் தெரியுது. ஸோ இதில் வந்து அந்த மெக்சிகன் மசாலா ஆட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொன்று வந்து இந்த முக்கியமான வீடியோ என்ன சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா மெக்சிகன் ஷவர்மா வேறு, அரேபிக் ஷவர்மா வேறு. அரேபிக் ஷவர்மாவில் வந்து அந்த ஸ்பைசினஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மெக்சிகன் ஷவர்மாவில் வந்து ஸ்பைசினஸ் அதிகமாக இருக்கும். அதுக்கு தேவையான ஸ்பைசினஸ் அதிகமாக போடுவாங்க. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து மெக்சிகன் வாங்கிட்டு டூ ஸ்பைசின்னு சொல்கிறீங்க, அரபிக் வாங்கிட்டு இது வந்து ஸ்பைசியாக இல்லை ஒரு ஷவர்மா, அந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ ஆர்டர் பண்ணும்போது கரெக்டாக பார்த்து ஆர்டர் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஃபைனலி குட் ஒன். ஸ்டார்டிங்கே வந்து கொஞ்சம் ஒரு தரமான ஸ்டஃபிங்கோட ஒரு நல்ல பன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட பிளேட் ஷவர்மா போயிடும். குப்பூஸ் வந்து செம்ம சாஃப்டாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெக்சிகன் டைப் ஆஃப் ஒரு பிளேட் ஷவர்மா. இதில் வந்து கூடவே மைனஸ் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ மைனஸ்னாலே நம்மளுக்கு பிடிக்கும். ஒர்த் ஆஃப் இட். சொல்ல போனால் எப்படி இருக்குன்னா இங்கெல்லாம் எனக்கு எரியுது, அந்த அளவுக்கு ஒரு ஸ்பைசினஸ் தெரியுது. இதை சாப்பிடும்போது எனக்கு வந்து அவ்வளோ ஸ்பைசினஸ் இல்லை. ஸோ வந்து ஸ்பைஸ் விரும்புகிறவங்க மஸ்ட் ட்ரை அந்த மாதிரி இருக்குது. இதை சாப்பிட்டுட்டு இதை வேறு ஏதாவது ட்ரை பண்ணால் இதோட டேஸ்ட் வந்து எனக்கு எப்பவுமே டாமினேட் பண்ணிட்டே இருக்கும். சரி, ஒரு சிப் வந்து மொஜிட்டோ பண்ணுறாங்க. ஸோ கைஸ், நம்ம வந்து இந்த மொஜிட்டோவை குடிச்சது வந்து ஓரளவுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குது. ஸோ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஷவர்மா ரோல்ஸுக்கு போயிடுவோம். அது இது வந்து எக்ஸ்பெஷலான ஷவர்மா ஃபார் வெஜ்ஜீஸ். ஸோ நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பீங்க, எல்லாருமே வந்து மீட்டில் தான் வந்து ஷவர்மா போடுறீங்க, நாங்கள் வெஜிடேரியன் நாங்கள் எங்கே போடுறீங்க. ஸோ இங்கே வாங்க, நம்ம ஆர்ஜிக்கு வாங்க. ஆர்ஜினா எதுவும் இல்லை, நம்ம ரோல்ஸ் அண்ட் கிரில்ஸ். ஸோ இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோல், பன்னீர் ஷவர்மா ரோல். எவ்வளோ நேரம் தான் பார்த்துட்டே இருக்குது, ஒரு பைட்டாக போகுங்க. கிட்டத்தட்ட இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மெக்சிகன் மசாலா ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபுல்லான ஸ்பைசினஸ் மஜாவான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. அது வந்து நான் கிட்டத்தட்ட எதிர்பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட சிக்கனே பீட் பண்ணுற அளவுக்கு ஒரு பன்னீர் இருக்குன்னு நான் இப்போ தான் பார்க்குறேன். குட் ஒன். என்னடா குண்டா இங்கே இருக்க பிளேட்டெல்லாம் காணும்னு நினைக்காதீங்க. நான் பன்னீர் ரோலை கொஞ்சம் ரசித்து சாப்பிட்றதுக்குள்ள பசங்க கொஞ்சம் சரி விளையாடிட்டு வரீங்கன்னு எல்லா பிளேட்டையும் காலி பண்ணிட்டானுங்க. ஸோ இருக்கிறத வச்சு நம்ம வீடியோ போட்டுருவோன்னு எதையாவது காப்பாற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம போகிற டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரபிக் ஷவர்மா. இது ஷவர்மா ரோல் ஆக்சுவலாக. ஸோ இது வந்து பெரிய பைட்டாக போகலாமா சின்ன பைட்டாக போகலாமான்னு ஒரு டவுட்லேயே இருக்குது. ஸோ நார்மலான ஒரு பைட்டாக போவோம்.
எப்படி சொல்கிறது, அந்த மெக்சிகன் ஃப்ளேவர் வந்து ஒரு கராரான பையனாக இருக்கான். ஒரு காலேஜில் ஒரு டான் இருந்தால் எப்படி இருப்பான், கரண்ட் மாட்டோம் அந்த மாதிரி இருக்கான். ஆனால் இவன் ஒரு டாப்பரு, ஒரு ஃபஸ்ட் பெஞ்சர், அந்த மாதிரி ஒரு சட்டனான ஷவர்மா. அந்த மைனஸ் பீட் பண்ணிருக்கிற விதமே வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அந்த மைனஸ் வந்து எஸ்பெஷலாக இந்த மைனஸ் பார்த்து சொல்லி ஆகும். இந்த மைனஸ் வந்து இவங்களாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற மைனஸ், பேக்கட் மைனஸ் கிடையாது. ஸோ வந்து டெய்லி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, டெய்லி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. போய்கிட்டே இருக்கீங்க, பேசவே முடியல, அந்த மாதிரி ஒரு மைனஸுங்க. அடுத்ததாக நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துருக்கவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். ஒரு நார்மலான க்ரில்லு, அதை வந்து இவங்களோட ஸ்பெஷலான அந்த எக் மைனஸ் கூட ஒரு டிப் பண்ணி எடுத்து இப்படி வாயில் போட்டு அக்கான்னு சொன்னால் அந்த மாதிரி கிடைக்க போகிறேன். மைனஸோட டேஸ்ட் கொஞ்சம் அழுத்தியாக இருக்கிறதுனால அதிகமாக எடுத்து திரும்ப சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அந்த மாதிரி இருக்குது. ஸோ வந்து ஒரு ஃபைனான க்ரில்லு. இந்த க்ரில் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு அந்த மெக்சிகன் அளவுக்கு ஒரு ஸ்பைசினஸ் இல்லைனாலும் எல்லாத்துலேயும் கிடைக்கிற மாதிரி ஒரு நார்மலான க்ரில்லு. பட் இது வந்து ஓவர் குக் ஆகாமல், அந்த கருந்தி போகாமல் ஒரு ஜூசினஸோட சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமாகவே வந்து கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாகவே இருக்காங்க. இப்போ வந்து எனக்கு நான் ஜூசினஸாக வேணும் அப்படின்னு கேட்டோம்னா எனக்கு இந்த க்ரில் வந்து ஜூஸியாக இருக்குது. இதே வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் ரோஸ்டடாக எனக்கு வந்து கடிச்சா அந்த முறுமுறுன்ற சவுண்டு கேட்கணும்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் பண்ணி தராங்க. ஸோ நீங்கள் கேட்குறது வந்து கரெக்டாக கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கே வந்து எனக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சாப்பிட்ருந்தேன் இந்த ஷவர்மாஸ், இதெல்லாம் அந்த ஷவர்மா ரோலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மினி ஷவர்மாவா, அரபிக் ஷவர்மா வந்து ஸ்பைசினஸ் கம்மியாக இருக்குன்னா அது 50 ருபீஸ்க்கும், அப்புறம் அந்த மெக்சிகன் ஷவர்மாவோட ருபீஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 60. ஸோ அது ஏன் வந்து அந்த 10 ருபீஸ் எக்ஸ்ட்ரா அந்த மெக்சிகன் மசாலா ஆட் பண்ணுறாங்க, அது கொஞ்சம் ஸ்பைசினஸ் தூக்கலாக கொடுக்கும். ஒரு ஃபுல் க்ரில் வந்து வெறும் 329 ருபீஸ்க்கு தராங்க. அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் பிரியாணி வந்து 85 ருபீஸ்க்கு. அது மட்டும் இப்போ வந்து நான் ஒரு ஹாஃப் பிரியாணி வாங்குறேன், ஒரு ஃபுல் க்ரில் வாங்குறேன், எனக்கு செட் ஆகுதுப்பா, அது என் பட்ஜெட்டோட ஹையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 டைப் ஆஃப் காம்போஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஒரு சோடாவும் வரும். அதில் வந்து ஃபஸ்ட்டு காம்போ வந்து பார்த்தீங்கன்னா 179 ருபீஸ். அதோட அந்த காம்போவில் என்னென்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து ஒரு குவார்டர் க்ரில்லு, அதுக்கப்புறம் ஒரு சோடா ரோல் ஆகுது. ஏன்னா அந்த மைனஸ் வந்து உள்ளே அப்படியே தந்துகிட்டே ஒரு போதை, இதுவும் ஒரு போதைங்கிற மாதிரி போயிட்டுருக்கேன். பேக் டு த டாபிக். செகண்ட் காம்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் பிரியாணி, 2 சிக்கன் லாலிபாப், ஒரு சோடா. ஸோ வந்து இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரெஸ்டாரண்ட், ஹோட்டலில் சொல்ல முடியாது, ஒரு ரெஸ்டாரண்ட். ஆம்பியன்லாம் நீங்களே பார்த்துருக்கீங்க, ஒரு தரமான ஆம்பியன் இருக்குது. இவ்வளோ நேரம் பேசிகிட்டே இருக்கேன். ஸோ இங்கே இந்த பிரியாணி எனக்கு கூப்பிட்டே இருக்குது. நான் வேறு மாற்றி சிக்கன் அது காண்டாகி வேறு எடுத்துருவாங்க. ஸோ அது நான் போகிறேன். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டில் நம்ம எதுக்கு இந்த ரெஸ்டாரண்ட் வந்தோமோ அது நம்மக்கிட்ட இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி தான். ஸோ இதுக்கு மேலே வந்து ஒரு முட்டை வச்சுருக்காங்க, அதை எடுத்து சைடில் வச்சுட்டு அப்படியே ரைஸை ஒரு கொட்டி எதுவுமே இல்லாமல் ஒரு பிரியாணி ரைஸ் அதை மட்டும் போவோம். ரைட்டாலாம் வெளியே இருக்குது, ஐ மீன் சைடில் இருக்குது. ஃபஸ்ட் நம்ம வெறும் பிளெயின் பிரியாணி ரைஸாக போவோம். ஒரு நல்ல ரைஸு, பிரியாணி ரைஸ், பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணியிருக்காங்க. பாஸ்மதி ஓகே, குட் ஒன். இதில் வந்து நம்ம வந்து அத்தன்டிக்கான ஆம்பூர் ஸ்டைலோ இல்லை அத்தன்டிக்கான ஹைதராபாத்தியோ இல்லை அத்தன்டிக்கான ஆந்திரா ஸ்டைலோ அந்த மாதிரி எதுவும் நம்ம ட்ரை பண்ண முடியாது. இது வந்து ஒரு ஸ்பெஷலான பிரியாணி. அது என்ன பிரியாணின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ஜியோட ஸ்பெஷல் பிரியாணி. இவங்களோட மசாலாஸ், இவங்களோட வே ஆஃப் குக்கிங், இவங்களோட டைப் ஆஃப் குக்கிங், இவங்களோட அத்தன்டிக் ஆஃப் குக்கிங்னு ஒன்று இருக்கும்ல, அதுதான் இது. ஒரு சட்டிலான பிரியாணி வந்து மசாலா வந்து அங்கங்கே மாட்டுது. அதுவும் முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கிராம்போ பட்டையோ இல்லை லவங்கமோ வந்து என் வாயில் மாட்டல. ஸோ அதுக்கே வந்து ஒரு பிக் தேங்க்ஸ். நல்லாயிருக்கு. ஃபுல் ரைஸை வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ண முடியுது, நல்லா சாப்பிட முடியுது. ஸோ இந்த எக் வந்து ரொம்ப நேரமாக என்னை சாப்பிடுவியா மாட்டியா போன்னு ஃபஸ்ட்டுலேருந்தே பார்த்துன்னு இருக்காரு. அவருக்காக ஒரு போயிட்டு இதுக்கே தான் சொல்லணுமா, வெல் பாயில்டு எக். அந்த ஃபைனல் டிஷ் இஸ் ஹியர். இவ்வளோ நேரம் வச்சு சூடாகவே இருக்கும் பையன். சமையல் மெக்சிகனில் ஆரம்பித்து அரபிக் போய் அதை பற்றிலாம் பாடி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் சைனீஸ் வந்து முடிக்க போகிறோம். என்னப்பா இது கை வைக்கிற நல்லா சிக்கன் பீஸாக மாட்டுது.
தன்னால் அடுத்து இங்கே ஆசையான மாதிரி இருக்கு எனக்கு. இவ்வளோ நேரம் நான் வந்து ஸ்பைசியான ஃபுட்டாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனாலும் இதோட அந்த ஃப்ளேவர் வந்து என் வாயில் க்ளீனாக படுது. அது வந்து என்ன டேஸ்ட் பண்ண முடியுது. அந்த கேப்சிகமோட ஸ்மெல்லை வந்து ஸ்மெல் பண்ண முடியுது. ஒரு தரமான ஃப்ரைட் ரைஸ். வெயிட் ஃபார் ஒர்த்துங்கிற மாதிரி இருக்குது. லாஸ்ட்டில் சாப்பிட்டாலும் நாட் லீஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் என்னடா இவ்வளோ நேரம் சாப்பிட்டுட்டு இருந்தேன் என்ன சாப்பிட்றா அப்படின்னு அதை இப்போ எனக்கு மூஞ்சி மேலே சொல்கிற மாதிரி இருக்குது. ஏதாவது மூஞ்சி மேலே சொல்கிறாங்கிற மாதிரி இருக்குது. குட் ஒன். இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்கீங்க. சாப்பிட்டு வரேன். சாப்பிட்டுட்டு வந்து 2 காலம் சொல்லுவோம். வாங்க போவோம். ஸோ காய்ஸ், நம்ம ஃபுட் ரிவ்யூ பாட்டெல்லாம் முடிச்சிட்டோம். நீங்கள் சாப்பிட்ட சில ஃபுட்லேருந்து பல ஃபுட் எல்லாமே வந்து தரமாக இருந்தது. எஸ்பெஷலி தட் அந்த பன் ஷவர்மா, அதுக்கப்புறம் அந்த பிளேட் ஷவர்மா, அந்த மெக்சிகன் பிளேட் ஷவர்மா. அந்த மெக்சிகனுக்கு ஒரு மீனிங்ஃபுல்லாக ஒரு ட்ரூத்ஃபுல்லாக இருக்காங்க. அவ்வளோ மசாலா இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து கொடுக்குறாங்க அந்த மொஜிட்டோ. அந்த மொஜிட்டோ வந்து நீங்கள் பை பண்ணணும் கிடையாது. நீங்கள் 750 ருபீஸ்க்கு வந்து நீங்கள் லைக் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே போதும். அது உங்களுக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி ட்ரிங்காக வரும். அது வந்து 750 ருபீஸ் நாங்கள் பண்ணல ப்ரோ, 500 ருபீஸ்க்கு தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 9 ஜூஸ் வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி ட்ரிங்காக தருவாங்க. ஸோ இங்கே எப்படி சொல்கிறது, ஒரு பியூரான ஒரு கஸ்டமர் ஃப்ரெண்ட்லி ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது. ஸோ இங்கே வந்து அந்த பிரியாணி, அதுக்கப்புறம் அந்த ஃப்ரைட் ரைஸ், அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அந்த ஷவர்மா ஐட்டம்ஸ் எனக்கு சாப்பிட்டு போர் அடிக்குது ரெஸ்டாரண்ட்ஸில். ஆனால் ரெஸ்டாரண்ட்டில் போய் ஒரு நல்ல ஒரு பிரியாணி சாப்பிடணும், ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும் அப்படின்னா மறக்காம வந்து நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரைட் ரைஸ் வந்து வறுத்துங்க, சத்தியமாக சொல்கிறேன். அந்த கேப்சிகமோட ஃப்ளேவரு, அந்த ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, சொல்லவே முடியாது, அந்த மாதிரி ஒரு அரோமாவில் இருக்குது. ஸோ மறக்காமல் இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த ப்ரோமோ கோட் என்னன்றதை வந்து ரிவீல் பண்ண போகிறேன். அந்த ப்ரோமோ கோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா gundan@rg. அதை வந்து நீங்கள் சொல்லிவிட்டு நம்ம சேனலை முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ப்ரோமோ கோடை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் 500க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு லைம் ஜூஸும், அதுக்கு 750க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு மொஜிட்டோவும் தருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுக்கோங்க. எனக்கு இங்கே சாப்பிட்ட ஃபுட் எல்லாமே பிடிச்சிருக்கு. ஸோ நீங்களும் வந்து சாப்பிட்டு பிடிச்சது சாப்பிட்டு பிடிச்ச மாதிரி வாருங்க. அடுத்த வீடியோ வந்து உங்களை பார்க்குறேன். until then bye bye from உங்கள் குண்டன்.